Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க பிரீத்தி பேசுறேன். வெல்கம் டு மை யூடியூப் சேனல் erodegirlinegypt. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா சளி இருமல் அப்படினாவே ஒரு பெரிய பயத்தை தான் உருவாக்குது. ஸோ அந்த சளி இருமல் வராம தடுக்கவும், அதே சமயம் அப்படியே சளி இருமல் வந்தா எப்படி சீக்கிரமா குணப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக நம்ம பாட்டியவங்கள செஞ்சு கொடுக்குற ஒரு செலவு ரசம் தான். ஸோ இது சிம்பிளா நம்ம எப்படி பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ரசத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது வச்சு சாப்பிடுங்க. சளி தொந்தரவு அதிகமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தொந்தரவு இல்லாமல் கண்டிப்பாக குறையும். இந்த ரசத்தை பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். இதை பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். இதுக்கு பெருசாக எதுவும் தேவையில்லை. நமக்கு தேவையான எல்லா பொருட்களையும் பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சி அதை அப்படியே நம்ம கொதிக்க விட போகிறோம், அவ்வளோதான். இந்த ரசம் வைக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, 2 டேபிள் ஸ்பூன் கொள்ளு, 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 காஞ்ச மிளகாய், அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலையும், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெரிய வெங்காயம், அது கூட பார்த்திங்கன்னா 2 தக்காளி, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி, இதில் இருக்கிறது இந்த ஓடு சின்ன சின்ன இதெல்லாம் எல்லாமே இல்லாமல் எடுத்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா 3 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மறுபடியும் அரைச்சிக்க போகிறோம். நம்ம முதல்ல பார்த்திங்கன்னா அது இந்த ட்ரை ஐட்டம்லாம் நம்ம முதல்ல அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் போட்டு அரைக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்தையும் நம்ம ஒட்டுக்கா போட்டு அரைச்சோம் அப்படின்னா இந்த கொத்தமல்லி கொள்ளு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒழுங்காக அரைப்படாது. ஸோ முதல்ல நம்ம இதை அரைச்சி பவுடர் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். இதை நீங்கள் அரைக்கும்போது பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி தேவைப்படாது. வேணும்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நான் அதிகமாக தண்ணி ஊற்றல, கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். நம்ம ரசம் வைக்கும்போது தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு மேலே ரசத்தை தாளித்து விட்டால் முடிஞ்சுது. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரசம் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நல்லாவே தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா பச்சையாக அரைச்சி வைக்கிறதுனால ஸோ ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கொதிக்க விடணும். அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரசத்துக்கு தேவையான அளவை விட கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. இந்த ரசத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மஞ்சத்தூள் ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம். ஸோ மறுபடியும் இப்போ ஆட் பண்ண வேண்டியதில்லை. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரசம் நல்லா கொதிச்சு அதனுடைய பச்சை வாசலாம் போயிடுச்சு. கடைசியாக பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கொத்தமல்லி போட்டு இறக்கிட வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரசத்தை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.